என்னடா எடுத்த உடனே மண் சட்டியை காட்டுறாங்களேன்னு பார்க்குறீங்களா? நம்ம இன்னைக்கு மண் சட்டியில் ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அது என்னதுன்னா, பொங்கலுக்கு ஒரு சில வீட்டில் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு பொரியல் கூட்டெல்லாம் அவங்க வீட்டு வழக்கப்படி வைப்பாங்க. நம்ம வீட்டு வழக்கப்படி என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரங்கிக்காய் சொல்லுவோம்ல, அந்த பரங்கி கீத்து அதை வந்து இந்த மாதிரி பட்டையாக கட் பண்ணி வச்சுட்டு தொக்கு மாதிரி செய்வாங்க. கொஞ்சம் காரமாக புளி ஊற்றி அதை புளிச்சாறுன்னு அது எங்கள் மாமியார் பேர் சொன்னாங்க. எனக்கு அது சரியான பேர் எனக்கு புரியல. எங்கள் மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்த டிஷ் தான் இப்போ நான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையானதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி பரங்கிக்கு ஏற்றது மாதிரி பட்டையாக கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறம் வந்து புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையானது தான் எப்போவும் சீரகம், சோம்பு, மிளகு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம வந்து நுணுக்கி போடணும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சட்டி காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கணும். அம்மே சுட்டுடுச்சு. நான் தான் இல்லை லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டேன். ரொம்ப சூடு வந்தோடனே எனக்கு ஒரு பயம், ஐயோ சட்டி எதுவும் வெடிச்சிருமோ அப்படின்னு. ஏன்னா மண் சட்டியே ரொம்ப சூடாகக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா, எனக்கு அது வேறு ஒரு பயம் லைட்டாக. சரி, கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்குவோம். பாருங்க, என் ஹஸ்பண்ட் பார்க்குறேன் என்ன பண்ணுறா அப்படின்னு. சோம்பு, இதோடைய இந்த பூண்டு பல்லும் சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த பரங்கி கீத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பரங்கிக்காய் அது வந்து சீக்கிரம் வந்து நமக்கு வெந்துடும். அதனால் தக்காளி வந்து நல்லா நம்ம வந்து வதக்கி நல்லா வேக வச்சுக்கணும். மண் சட்டின்றனால கொஞ்சம் சீக்கிரம் தான் வெந்துடும். பட் ஆனால் நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். எனக்கு ஒரு பயம், நான் சட்டி எதுவும் வெடிச்சிருமோ உடஞ்சிருமோன்னு ஒரு பயம். இதில் சமைக்கும் போது எப்போவுமே நான் பயந்துகிட்டே தான் சமைப்பேன். அதனால தான் நல்லா வேகணும். தக்காளி மட்டும் நல்லா குலைவாக வெந்துடணும். இந்த அளவுக்கு கூட பரவாயில்லையா. இதுலேயே நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மசாலாலாம் ஒன்றும் பெரிய அளவுலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா குழம்புத்தூள் தான் சேர்க்க போகிறேன். நம்ம குழம்புத்தூளே கொஞ்சம் காரமாக தானே இருக்கும். அதனால் 2 தூள் நல்லா 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தூளுக்காக லைட்டாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நிறையாவே எண்ணெய் சேர்க்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அந்த பரங்கிக்காய் எடுத்து வச்சுருக்கீங்களோ. மசாலாலாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து இந்த நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பரங்கிக்காயை அது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காலையில் கரெக்டாக ஒரு 9:30 மணிக்கெலாம் பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
அப்புறம் வந்து எனக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா எங்கள் பக்கத்துலலாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் யாரும் இங்கே பொங்கல் வைக்கலை. சரி என்ன காரணம்னு தெரியலேன்ட்டு அப்புறம் எங்கள் கொழுந்தனாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். இல்லைம்மா 12 மணிக்கு தான் வந்து தை பிறக்குது, அதனால் 12 மணிக்கு தான் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு ஓகேன்ட்டு அப்படியே எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து சாம்பார், நம்ம வீட்டு வழக்கப்படி சாம்பார் வச்சு இந்த மாதிரி பரங்கி தொக்கு செஞ்சு அரைக்கீரை வந்து பொரியல் பண்ணுவாங்க. நாங்கள் கீரைக்கு வந்து நேற்றுலேருந்து அலைஞ்ச கீரையே கிடைக்கல. சரி, ஆனால் முந்தா நேற்று இருந்துச்சு, அப்போ வாங்கி வச்சோம்னா நமக்கு இன்றைக்கி செட் ஆகாது, டேஸ்ட் இருக்கா செய்யும் போதுன்ட்டு அது வாங்கலை. சரி நேற்றையாவது கிடைக்கும்னு பார்த்தோம், நேற்றையும் கிடைக்கல கீரை. சரி ஓகே பரவாயில்ல, நம்ம இதை மட்டும் செஞ்சுக்குவோம், அடுத்த வருஷம் கூட பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் நல்லா செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது தான் கிடச்சிச்சு. இதே ரேட்டு கூட சொன்னாங்க. சும்மா கொஞ்சம் தான், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு முழங்கை அளவு தான் அந்த கட் பண்ணி கொடுத்தாங்க நீட்டமாக, அவ்வளோதான். என்ன அது காயெல்லாம் ரேட்டெல்லாம் நல்லா ஏறிடுச்சு பாருங்க. நல்லா அதை வதக்கிக்கிட்டே இருக்கணும். மண் சட்டியில் செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து சாம்பார் மட்டும்தான் வேறு பாத்திரத்தில், நல்ல புது பாத்திரத்தில் சாம்பார் வைப்பேன் பொங்கல் அன்னைக்கு மட்டும். இன்றைக்கி வந்து மண் சட்டியில் எப்போவுமே இந்த பரங்கி காய் வறுவல் வந்து தொக்குன்னு சொல்லலாம், வறுவல்னு சொல்லலாம். இதை வந்து மண் சட்டியில் தான் எப்போவுமே நான் செய்வேன். நல்லாயிருக்கும். அது இன்றைக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும், அது என்னதுன்னே தெரில. அது இந்த பொங்கல் அன்னைக்கு சமைக்கிற அன்னைக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான வாசம் வரும். நிறையா தடவை நானும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நார்மல் டயத்தில் செஞ்சோம்னா அந்த வாசமும் அந்த டேஸ்ட்டும் இருக்காது. அந்த பொங்கல் அன்னைக்கு செய்யும் போது அது ஒரு டேஸ்ட்டும் வாசமும் நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒரு சிலர் வந்து பொங்கல் வைக்கும் போது கல்யாணத்தன்னைக்கு எடுக்கிற பட்டு புடவை கட்டிட்டு பொங்கல் வைப்பாங்க. ஒரு சில பேர் கோயிலில் வந்து அம்மன் புடவை வச்சு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த புடவை கட்டிட்டுலாம் பொங்கல் வைப்பாங்க. ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு மாதிரி. நான் வந்து எப்போவுமே வந்து விரத நாட்களில் வெள்ளி செவ்வாய்னா சிகப்பு கலர் சாரீ தான் கட்டிக்குவேன். இன்றைக்கி அந்த சாரீ தான் கட்டியிருக்கேன். அந்த புடவை வச்சுட்டு அந்த புடவை கட்டிட்டு தான் நான் வந்து பொங்கல் வைப்பேன். எப்போவுமே வருஷம் வருஷம் அப்படி தான். கல்யாணம் ஆன அன்னையிலேருந்தே இந்த புடவை நான் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ரெட் கலர் புடவை தான் நான் கட்டிக்கிட்டு பொங்கல் வைக்கிறது. ஏன்னா அதை நம்ம சுத்தத்துக்கு பயன்படுத்துகிறோம். நெக்ஸ்ட்டு அந்த விரத நாட்கள்லாம் நல்லா சுத்தமாக இருக்கும், நான்வெஜ் எல்லாம் எடுக்க மாட்டோம், வீடும் சுத்தமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி தான் வைப்போம். இப்போ பொங்கலும் நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம சாமிக்கெல்லாம் நீரில் விடுறதுனால அந்த பொங்கல் வைக்கும் போது இந்த மாதிரி நல்ல புடவைகள்லாம் விரத நாட்களில் கட்டிக்கிற புடவைலாம் கட்டிட்டு பொங்கல் வச்சோம்னா மனசு நிறைவாக இருக்கும். நமக்கும் நம்ம சுத்தமாக தான் செஞ்சுருக்கோம், சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு கடவுளும் ஏற்றுக்குவாங்க. அதுக்கப்புறம் கடவுள் ஏற்றுக்குவாங்க. மெயினாக தான் நம்ம தெய்வத்துக்கு தானே இதை செய்கிறது. ஓகே, இது வந்து வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை மூடி வச்சுருவோம். புளி வந்து ஊற வச்சுருக்கேன், அதை நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி வந்து ஒரு 1/4 டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருப்பேன், ரொம்பலாம் ஊற்றலை. நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு பாருங்கள். அந்த எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்துட்டுருக்கேன். அந்த மண் சட்டினாலே எனக்கு தான் பயம், டக்குன்னு அடி பிடிச்சிருக்கு சீக்கிரமாக. அது ரொம்ப ஹீட்டாக, ரொம்ப நேரம் ஹீட்டாக, பரவாயில்ல ரொம்ப நேரம் சூடாக இருக்குது. நம்ம வந்து சில்வர் பாத்திரத்தில் சமைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், செஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே ஆறி போயிடும். கரெக்டாக நம்ம வந்து பரிமாற வரும்போது அது ஆறி போயிடும். பட் ஆனால் மண் சட்டியில் வச்சோம்னா ரொம்ப நேரம் ஆனாலும் அப்படியே சூடாக தான் இருக்குது. இது யூஸ்வலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும்னா அந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த ஊடெல்லாம் வருது, ஓடு வருது. பட் ஆனால் அந்த தோகை புளின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் டேஸ்ட் இருக்குது. அந்த தோகையெல்லாம் எடுத்துட்டு அந்த இது டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. தொகையோடு வர புளி தான் நல்லாயிருக்கு, டேஸ்ட் இருக்குது, நல்லா புளிப்பாகவும் இருக்குது அந்த புளி. இது வந்து இங்கே கிராமத்தில் இடையில எங்கள் அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க, என்னென்னா பொங்கல் வச்சுட்டியாம்மா, பசங்க என்ன பண்ணுதுன்னு எங்கள் அம்மா ஒரு 5 நிமிஷம் கழித்து பண்ணுங்கம்மா, கொஞ்சம் வேலையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். லேட்டாக பொங்கல் வச்சுட்டு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவேன். ஓகே பாருங்கள், அது சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் லைட்டாக எண்ணெய் தட்டி போட போகிறோம்னா வெல்லம் தட்டி போட போகிறோம்.
வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ரொம்ப நான் சேர்க்கல, கொஞ்சம் தான் சேர்த்துக்கிறேன் அந்த டேஸ்ட்டுக்காக. ஏன்னா நம்ம புளி ஊற்றிருக்கோம், வெல்லம் போட்டோம்னா நல்லாயிருக்கும். நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு. இது நேம் வந்து கேட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமியார்கிட்ட ஃபோன் பண்ணி இப்போ கேட்டேன் உங்களுக்காக. பேர் என்னென்னா பரங்கிக்காய் புளி பரங்கி புளிக்கறியும் ஃப்ரெண்ட்ஸ் இதோட நேமு. மாமியார் சொன்னாங்க, மறந்துட்டேன். இப்போ திரும்பி என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், அவர் கரெக்டாக சொல்லிட்டாரு. ஓகே, இப்போ நம்ம சரி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான். இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடு, நம்ம பாரம்பரிய ஒரு டிஷ்ஷு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ் பிடிச்சிருந்தா நம்மளோட பொங்கல் நம்ம வீட்டு பரம்பரை வழக்கப்படி தான் செய்வாங்களாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக யுவஸ்ரீ எஸ்ஒய் கிச்சன் சேனலை நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.